அங்க ஓரம் போக முடியுமா? சூப்பர்ண்ண. நீ படம் பார்த்தேன். அப்படிதான் இவ்வளோ தூரம் உள்ள போயிடுச்சுங்க. ஒரு கால் அப்படியே ஃபுல்லாக உள்ள போயிடுச்சு. ஜி வழி இருக்கா ஜி? பாறையிலே போக வேண்டியது. இந்த பாறையில் ஏறி இப்படி இறங்கி வராம இதாகிட்டு இருக்கு. கேமரா ஓடிட்டு இருக்கு. போன நீ போன இங்க கிழிஞ்சு வச்சுனே கிழிஞ்சு வச்சு போன சூப்பர்ண்ண. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு போறீங்க? ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு போறீங்க? பார்த்தேன். அப்படிதான் ஒரு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டு போயிட்டோம். இல்லையாப்பா கைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ இந்த பக்கம் நடந்து வந்து பார்த்தீங்களா கருப்பு கலர் மணலாக இருந்துச்சு. நான் சும்மா மணலா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்தாலும் வந்துட்டேன். இவ்வளோ தூரம் உள்ளே போயிடுச்சுங்க. ஒரு கால் அப்படியே ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு. இந்த பாருங்க மிதிக்கிறப்ப கூட கீழே காமிக்கிறேன் மிதிக்கிற உள்ளே போகுது. அதனால் கண்டிப்பாக பார்த்து வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க. சுற்றி அந்த பக்கம் வந்திருக்கணும், அப்படி வரணும். நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். ஓகேவா? ரொம்ப அபாயகரமானது, பார்த்து வரணும். இப்படி தாங்க வீடியோ காமிக்கணும்.
பார்த்து ஜி பார்த்து. ஜி வழி இருக்கா ஜி? ஜி வழி இருந்தா சேஃப்டியா இருந்தா இறங்க, இல்லாட்டி வேணாம் முடிச்சுக்கலாம். இல்லையா? ஃபுல்லாக தண்ணியாக இருக்கா? காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த தலையார் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். சும்மா பக்கத்தில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப இவ்வளோ தூரம் வந்துட்டு இதுக்கு மேலே வந்து எங்களால் போக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய வந்துட்டுருக்கு. சுத்தமாக பக்கத்தில் பாறை கொஞ்சம் கூட இல்லை. நடக்கிற அளவுக்கு கூட பாறை இல்லை. இதுக்கு மேலே எங்களால் போக முடியல. ஸோ சாரி. பட் ஆனால் பக்கத்தில் வந்துட்டோம். ஜஸ்ட்டு ஒரு ஒரு 1/2 கிலோமீட்டர் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ஃபால்ஸை பற்றி நான் சொல்லவே இல்லை, கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஃபால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தேவதானப்பட்டி அப்படின்ற ஒரு ஊருக்கு சார்ந்த மாதிரி இருக்குது. இந்த காடுகள் எல்லாமே. இந்த ஃபால்ஸோட ஹைட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா 975 அடி இந்த ஃபால்ஸோட ஹைட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வேர்ல்டு லெவலில் 275 இடத்த பிடிச்சிருக்கு. இந்தியா லெவலில் பார்த்தீங்கன்னா 6வது இடத்த பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டு லெவலில் ஃபஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கு. அட்மாஸ்பியர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே கண்டிப்பாக வந்து சத்தம் போட்டுக்கிட்டே வாங்க. ஏன்னா இங்கே வந்து சில மிருகங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் வர வழியிலே வந்து இப்போ தான் அங்கே அந்த கோயில் இருந்தவங்க சொன்னாங்க, அந்த மாடு வந்து கண்டு போட்டிருக்கு, கொஞ்சம் பார்த்து போங்க, பத்திரமா போங்கலாம் சொன்னாங்க. நாங்கள் வந்து அதை கவனிக்கவே இல்லை. நாங்கள் பேசிக்கிட்டே வந்தனால வரப்போ சவுண்டு கொடுத்துட்டே வாங்க, ஏதாவது பேசிக்கிட்டே வாங்க, இல்லாட்டி பாட்டு ஏதாவது வச்சுட்டு அந்த மாதிரி வாங்க. ஓகேவா? ஓகே காய்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் சூப்பர் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.